பறவைகள் பற்றிய எனது கவிதை பாடலாக்கப்பட்டுள்ளது. பறவைகள் அவற்றின் அழகு, வண்ணமயமான சிறகுகள் மற்றும் இனிமையான ஓசைகளால் நம்மை கவர்ந்திழுப்பவை. உங்களுக்கும் பறவைகள் பிடிக்கும் என்றால் எனது பாடலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள வீடியோக்களை காண எங்கள் தகவல் பரிமாற்ற கழகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பறவைகள் பற்றிய எனது கவிதை அறிவாய். எங்கிடும் காகம் அழகாய், நீந்திடும் வாத்து அழகாய், ஆடிடும் மயில் இனிமையாய், பாடிடும் குயில் அப்படியே கொஞ்சம் பேசிடும் கிளி, மீன்களை நாடிடும், கொக்கு புழுக்களை தேடிடும், சிட்டு அப்படியே எலிகளை உண்டிடும், கோட்டான் காலையில் கூவிடும், செவல் குஞ்சுகள் பொழித்திடும், கோழி கனிகளை உண்டிடும், மைனான் உடலை தின்றிடும், நரை விரைவாய் ஓடிடும், நெருப்பு கோழி பெரிய முட்டைகள் ஈன்றிடும், வான்கோழி மரங்களை குத்திடும், மரம் கொத்தி பறவை மரப்பொந்தில் கூடுகள் கட்டிடும். பறவைகள் பற்றிய எனது கவிதை அறிவாய். எங்கிடும் காகம் அழகாய், நீந்திடும் வாத்து அழகாய், ஆடிடும் மயில் இனிமையாய், பாடிடும் குயில் அப்படியே கொஞ்சம் பேசிடும் கிளி, மீன்களை நாடிடும், கொக்கு புழுக்களை தேடிடும், சிட்டு அப்படியே எலிகளை உண்டிடும், கோட்டான் காலையில் கூவிடும், செவல் குஞ்சுகள் பொறித்திடும், கோழி கனிகளை உண்டிடும், மைனான் உடலை தின்றிடும், நரை விரைவாய் ஓடிடும், நெருப்பு கோழி பெரிய முட்டைகள் ஈன்றிடும், வான்கோழி மரங்களை குத்திடும், மரம் கொத்தி பறவை மரப்பொந்தில் கூடுகள் கட்டிடும். ஆந்தை கடை ஒரு சிறு பறவை கௌதாரி, ஒரு பெரும் பறவை கூர்மையான பார்வை கொண்டவை, கழுகுகள் கூறிய நகங்கள் கொண்டவை, பருந்துகள் குருவாக வாழ்பவை, குருவிகள் அமைதி மற்றும் அன்பின் சின்னம், புறாக்கள் அழகும் சிறகும் கொண்டவைகள், அழகிய பறவைகள்.